சார் பண்ணிக்கோங்க. இதை எங்க வச்சு பஞ்சாயத்து பேசி முடிக்குங்கிறேன். நம்மளே பேசிக்கிறோமா இல்ல வேற யாராச்சும் வர சொல்லுமா? எங்க சைட்லயே வச்சு பேசுவோம் சார். நாங்கள் 2 ஆளை கூட்டு வரோம் சார். 2 ஆள் இல்ல 10 பேரை கூட கூட்டுவாங்க. சரிங்க சார். இருங்க, நான் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு வேலை பார்த்திருக்கேன். அவர் ஏட்டையா வருவாரு. அவர் வீட்டுக்கு வேலை பார்த்திருக்கேன். அவரே வருவாரு. அவர் வந்து சொன்னா போதும், நான் சொன்னா போதும்ல. நான் வேற யாருமே கூட்டு வரல. ஒரு சார், ஒரு போலீஸ்கார் வீட்டுக்கு நாங்க வேலை பார்த்திருக்கோம். அவரோட மச்சினை வீட்டுக்கு தான் இப்ப பாத்துக்கிட்டு இருக்கோம். நான் அவரை கூட்டு வரேன் ஏட்டையாவை. அவர் உங்க ஏரியாக்காரு தான். வந்து அவர் சொல்லுவார்ல, என்னமா நீங்க இருக்கு. உங்க ஆசாரி என்னக்கே சொன்னாரு, பாலை காய்ச்சி பூட்டி போட்டு நீ விசால போப்பா 4 மாசம். நான் பூட்டை போட்டு போயிருவேன். என் பூட்டை வந்து சொன்னாங்கன்னா அப்புறம் சிக்கல் தான். நானும் பூட்டு போட தெரியும், ஆசாரிக்கு அது தெரியாது. நான் பூட்டு போட்டேன்னா என் பூட்டை அவுக்குறது யாரு, உங்க பூட்டை அவுக்குறது யாருன்னு பாத்துக்கலாம். உங்க பூட்டை நான் அவுக்க போறேன்ல, நான் ஒரு பூட்டை போடுறேன், அவுத்து பாத்துருங்க. இல்லம்மா, எனக்கு தெரியும் சார். உங்க ஆசாரி சொன்னாரு யாருமே இல்லாதவங்க இவங்க மிரட்டி பாப்போம் மாதிரி தெரியுதே சார். இல்ல இருங்க, நான் மிரட்டல. உங்க ஆசாரி என்ன சொன்னாரு, வேலையை நிப்பாட்டி போட்டுரு ஐயனாரு. நிப்பாட்டி போட்டு எதுக்கு கடை வாங்கி செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு யாரும் ஒரு பெரியவங்க இருந்தா சொல்லத்தான் சார் செய்வாங்க. சொல்லுங்க, அது நான் இருக்கும்போது சொல்லுங்க. நான் இல்லாத போது என்ன சொன்னாரு, என்ன சார் சொன்னாரு, நீ வந்து யாருக்கும் காசு கொடுக்க வேணாம், வேலையை நிப்பாட்டிடு, பூட்டை போட்டு போயிரு, அவங்க சேலை திரியட்டுன்னு சொன்னாரா இல்லையான்னு கேளுங்க. அப்படி யார்கிட்ட சார் சொன்னாரு சொல்லுங்க.